ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் kalpusamayal. நீங்கள் என்னோட சேனலை புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். பேர்ட்ஸ் நெஸ்ட் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம். அதுக்கு பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் இது தான். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வேக வச்ச உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு போட்டுக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஸ்மாஷர் இருந்ததுன்னா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக துருவின கேரட், ஃப்ரெஷ் பட்டாணி, துருவின பன்னீர் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ பன்னீர் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு, சின்னதாக நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகாய் ஒன்று சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், கலருக்காக கொஞ்சம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம கட்லெட்டுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் ஸ்மாஷர் வச்சு அந்த பட்டாணியெல்லாம் கூட நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இது வந்து நம்ம பைண்டிங்க்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி ஊற்றி லிக்விடாக கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எடுத்து ஃப்ளாட்டாக கட்லெட் மாதிரி தட்டி ஒரு கப் ஷேப்புக்கு செஞ்சுக்க போகிறோம். அதாவது பறவை கூடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கப் மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த பட்டாணியெல்லாம் கூட நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதில் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். மாவுலே தண்ணியிலே ஃபுல்லாக போட்டு மாவு போட்டு டிப் பண்ணி எடுக்க வேண்டாம். அப்படி போட்டோன்னா நமக்கு வந்து உடஞ்சி வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து எல்லா சைடும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா சேமியா வந்து நல்லா தூளாக உடச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்மளுடைய கட்லெட்டில் ஃபுல்லாக கோட் பண்ணிக்கிறோம். நல்லா கையை வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ எல்லா இடத்துலையும் வந்து நல்லா ஸ்டிக் ஆகிடும். சேமியா போட்டதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம அந்த கப் ஷேப் நெஸ்ட்டு மாதிரி வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஷேப்புக்கு நல்லா கொண்டு வந்துடலாம். ப்ரெஸ் பண்ணி எவ்வளோ சேமியா ஒட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஒட்டிக்கலாம். அப்போ இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பொரித்த பிறகு எக்ஸ்ட்ரா இருக்க சேமியாவெல்லாம் எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா கட்லெட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கட்லெட் எல்லாம் செஞ்சாச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம். அந்த 15 மினிட்ஸ் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு பொரிக்கிறப்ப சேமியா உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக. மீன்வைல் நம்ம வந்து பேர்ட்ஸ் நெஸ்ட்டுன்னா அதில் எக்ஸ் இருக்கும்ல, முட்டை இருக்கும்ல, அதுக்காக என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக பன்னீர் எடுத்துக்கிறேன். அந்த பன்னீரை வந்து நம்ம ரசகுல்லாவுக்கு எப்படி பிசைஞ்சிப்போமோ மாவு ரவுண்டாக உருட்டுறதுக்கு அதே மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம முட்டை ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட பன்னீர் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து சின்னதாக நம்ம முட்டை மாதிரி உருட்டி அதை லாஸ்ட்டாக எண்ணெயில் பொரித்து வச்சுக்கலாம். அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் பன்னீரை வந்து குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு நம்ம நெட்ஸு ஃப்ரீசரில் வச்சுருந்தோம்ல அதை கொண்டு வந்து பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். நமக்கு சேமியா வந்து சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் நல்லா வேகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம அந்த எண்ணெயில் பன்னீர் பால்ஸு வேணும்னா பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து பொரிக்கல, அப்படியே தான் வைக்கிறேன். இப்போ டெக்கரேஷனுக்காக அந்த நெஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் அது மேலே அந்த பன்னீர் பால்ஸும் அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நம்ம குட்டீஸ் வேணான்னு சொல்லாமல் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபீட்பேக் என்னுடைய கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.